ஏர்லி மார்னிங் 3:30. எனக்கு இன்றைக்கி நித்திரையே இல்லை. இது கட்டாயம் ஒரு வீடியோ செய்தே ஆகணும். குருட்டு விடுறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அதோட பாதிப்பு தெரியும் இல்லையா? ஸோ எங்களுக்கு ஏன் குரட்டை வருது அப்படின்னு பார்த்தால், நாங்கள் தூங்கும்போது எங்களோட கழுத்து மற்றும் தொண்டை பகுதியில் இருக்கிற மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகுது. அது ரிலாக்ஸ் ஆகின உடனே எங்களோட மூச்சு காற்று போகிற டியூப்ஸ் இருக்கும் இல்லையா இந்த ஏரியாவில், அது வந்து நரவ் ஆகுது. நரவ் ஆகினா அந்த போகிற காற்றுக்கு வடிவாக போகிறதுக்கு இடம் இல்லாமல் போகுது. அதனால் அது புஷ் பண்ணி கொண்டு போகுது அந்த டியூப்ஸுக்குள்ளால். அப்படி போகும்போது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மசில்ஸில் வந்து வைப்ரேஷன் வருது. அதனால தான் எங்களுக்கு சத்தம் வருது. ஸோ கொஞ்சம் எக்ஸசைசஸ் இருக்குது. இது வந்து வெளிநாட்டில் செய்த ரிசர்ச் மூலம் ஒரு 6 எக்ஸசைசஸ் இருக்குது. அதை நீங்கள் டெய்லி 3 தரம் தொடர்ந்து 3 மாதத்துக்கு செய்து வந்தீங்கன்னு சொன்னால் இந்த குரட்டையை வந்து ஓரளவு நேச்சுரலாக மருந்துகள் இல்லாமல் குறைக்கலாம் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 6 எக்ஸசைசஸையும் நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க. என்ன கூப்பிட்டீங்க? சொல்லுங்க, என்ன விஷயம்? நீங்க கொஞ்ச நாளா குரட்டை விடுறீங்க, சரியா? நம்பிட்டோம். எஸ் எஸ், நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு சிம்பிளா செய்யறதுக்கு 6 எக்ஸசைஸ் சொல்லி தர போறேன். இந்த எக்ஸசைஸ் நீங்க சீரியஸா ஒரு நாளைக்கு 3 தரம் 3 மாசத்துக்கு செய்து வரணும். சரி, ஓகே. நீங்க சொன்னா நான் செய்யாமலா விட போறேன்? செய்து வந்தா உங்களுக்கு குரட்டை குறையும். ஓகே ஓகே, ட்ரை பண்ணி பாப்போமே. லெட்ஸ் ஸ்டார்ட். ஓகே ஓகே, முதலாவது எக்ஸசைஸ் என்ன செய்யணும்? நீங்கள் நாக்கு நுனியை முன்னுக்கு கொண்டு எப்படி பின்னாலும் இப்படி எடுக்கணும். ஓகே, இப்படி. சரியா கஷ்டமா இருக்கு. நீங்கள் செய்து பழகுங்க. பிறகு நீங்கள் கூட பாட்டில் பழகுங்க. ஓகே ஓகே. எக்ஸசைஸ் 2, முழு நாக்கையும் மேல் நாசில் இப்படி சத்தம் வர மாதிரி செய்யணும். இது நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு. இது 20 டைம்ஸ். ஓகே. எக்ஸசைஸ் 3 ஈஸி. இது நீங்க நாக்கு நுனியை கீழ் பக்கமா மடிச்சு பல்லுக்கு எதிராக தள்ளணும். இப்படி. இது நல்ல ஈஸி. இது 20 டைம்ஸ். 3 டைம்ஸ் a day. ஓகே ஓகே. நீங்க perfectly okay. I'm enjoying. ஓகே ஓகே. நன்றி. எக்ஸசைஸ் 4. ஓகே. நீங்க நல்ல வாயை திறந்து நாக்கு அந்த அடியில வச்சு ஓகே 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 20 டைம்ஸ். ஓகே ஓகே. இது ஈஸியா இருக்கு. ஓகே, எக்ஸசைஸ் 5 அதுவும் ஈஸி. விரலை நீங்க வாய்க்குள்ள வச்சு சொக்குக்குள்ள வச்சு 10 தரம் வெளியில தள்ளணும். ஓகே, இப்படி. அப்படி இல்லை, நீங்க எப்படி இழுக்கிறீங்க? இப்போ எக்ஸசைஸ் 5 வடிவா ஒரு பக்கம் 10 தரம் செய்து காட்டுங்க. குட். ஸோ கடைசி எக்ஸசைஸ் வந்து நீங்கள் சாப்பிடக்குள்ள அவதிப்பட்டு சாப்பிடக்கூடாது. நீங்கள் சாப்பாடு சாப்பிடக்குள்ள ஒவ்வொரு பக்கம் மாறி மாறி சாப்பிடணும். ஓகே, அதுக்கு வந்து நான் ஒரு சாம்பிள் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த பக்கம், இப்போ ஒன்றை விழுங்கிட்டேன். இப்போ இந்த சைட் சிம்பிளா இல்லையா? வெரி சிம்பிள். ட்ரை பண்ணி பாப்போம். 3 மாசம் ரொம்ப கஷ்டம். No, you have to try every day. ட்ரை பண்ணி பாப்போம் எப்படி வருது. ஓகே ஓகே, thank you very much. நன்றி, வணக்கம். Bye. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரமும் வந்து எக்ஸசைஸை பார்த்துட்டோம். இனி சில டிப்ஸ், அதாவது லைஃப் ஸ்டைல் மோடிஃபிகேஷன் என்று சொல்கிறது. உங்களோட லைஃப்பில் வந்து சில கரெக்ஷனை செய்தீங்கன்னு சொன்னால் குரட்டையை இன்னும் குறைக்கலாம். அது என்னென்னு பார்ப்போம். டிப் நம்பர் 1, நீங்கள் தூங்கும்போது ஒரு பக்கம் சரிந்து படுக்கிறது நல்லம். அப்படி தூங்கும்போது உங்களை அந்த மசில்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுறது குறையும். நிமிர்ந்து இப்படி படுத்தீங்கன்னு சொன்னால் மசில்ஸ் ரிலாக்ஸேஷன் வந்து கூடி ஸ்னோரிங் கூடும். ஸோ சரிந்து படுங்க. ஓகே.
டிப் நம்பர் 2, பெட்டுக்கு போக முதல் ஆல்கஹாலை குடிக்கிறத வந்து குறைக்கணும், இல்லாட்டி ஸ்டாப் பண்ணணும். ஆல்கஹாலும் வந்து சேம் எஃபெக்ட் தான். அந்த தொண்டை நாசி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மசில்ஸை வந்து ரிலாக்ஸ் பண்ணி உங்களோட ஸ்னோரிங்கை கூட்டுது. ஸோ ஆல்கஹாலை வந்து தூங்க போக முதல் அவாய்ட் பண்ணுறது நல்லது. டிப் நம்பர் 3, சிகரெட் ஸ்மோக்கிங். சிகரெட் ஸ்மோக்கிங் அதில் கெமிக்கல்ஸ் நிறைய இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த கெமிக்கல்ஸ் என்ன செய்யுது, அந்த தொண்டை நாசி அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த லைனிங், அந்த டிஷ்யூவில் இருக்கிற லைனிங் அதை வந்து இரிட்டேட் பண்ணி அதில் வந்து வீங்க வைக்குது, இல்லாட்டி அதில் வந்து சளி தன்மையான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்குது. அப்படி உருவாக்கும் போது எகெயின் அந்த மூச்சு குழல்கள் வந்து பிளாக் ஆகுது, இல்லாட்டி நரவ் ஆகுது. அதனால் உங்களுக்கு ஸ்னோரிங் வருது. ஸோ ஸ்மோக்கிங்கை வந்து குறைக்கிறது இல்லாட்டி ஸ்டாப் பண்ணுறது நல்ல கூடுதலாக குரட்டை பிரச்சனை உள்ளவர்கள். டிப் நம்பர் 4, நீங்கள் நல்லா குரட்டை விடுறீங்க ஆனால் நல்ல சாய்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை தான். சாய்ஸாக இருக்கிறவங்க வெயிட்டை குறைக்கணும். ஆப்வியஸ்லி சாய்ஸாக இருக்கும்போது என்ன நடக்குது, வெயிட் கூடும்போது இந்த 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 ஏரியாவில் வந்து நல்ல ஃபேட்டி டிஷ்யூஸ் நிறைய இருக்கும். அதுக்கு வந்து அந்த காற்று உள்ளுக்குள்ளே போகிறது வாரது எல்லாத்தையும் வந்து குறைக்குது, இல்லாட்டி பிளாக் பண்ணுது. அதனால் வெயிட்டாக இருக்கிறாக்கள் கொஞ்சம் குறைக்க பார்க்கணும். டிப் நம்பர் 5 வந்து நீங்கள் அந்த மூச்சுக்குழல் ஏரியாவை எப்போதும் கிளியராக வச்சுருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு தடுமல் இருக்குது, ஹே ஃபீவர் இல்லாட்டி அலர்ஜி ரியாக்ஷன்ஸ் அதில் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லக்குள்ள வந்து ஏதாவது ஒன்று அதுக்குள்ளே ஃபோம் பண்ணி பிரச்சனையை கொடுத்து கொண்டு இருக்கும். அதாவது உங்களோட ஸ்னோரிங்கை வந்து கூட்டி கொண்டு இருக்கும். ஸோ அதுக்குரிய மருந்துகள் சிகிச்சைகளை எடுத்து வந்து இந்த ஏரியாவை எப்போவும் கிளியராக வச்சுக்கொள்ள பாருங்கள். ஸ்பெஷலாக இந்த குரட்டை விடுற பிரச்சனை இருக்கிறாங்க, இல்லாட்டி நீங்கள் சும்மா தேவையில்லாமல் குரட்டை விட்டு மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டி வரும். டிப் நம்பர் 6, கடைசி டிப். இது வந்து கடைகளில் ஃபார்மசிஸில் வந்து ஸ்னோரிங்குக்கு மருந்துகள் இருக்குது. அதாவது வாய்க்குள்ள ஸ்ப்ரே பண்ணுறது, இல்லாட்டி மூக்குக்குள்ளே ஸ்ப்ரே பண்ணுறது, இல்லாட்டி இப்படி நேசல் இதில் போடுற ஸ்ட்ரிப்ஸ் இருக்குது. அது கொஞ்சம் உங்களோட ஏர்வேஸை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வைக்கும். இல்லாட்டி வாய்க்குள்ள காட் மாதிரி போடுறது, அப்படியான டிவைசஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் சொன்னால் நீங்கள் ஃபார்மசியிலே போய் கேட்டு அதுகளை வேண்டி பாவிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஓகே, பாய் நவ்.